ஆக்சுவலா எனக்கு வந்து எப்படி சொல்றது, இந்த இது இப்படி இருக்கும். ஓகே. கொஞ்சம் இப்போ சரியா. ஸோ வண்டி ஓட்டினா இங்கே வலிக்கும். எனக்கு ரொம்ப ஒரு ஓகே. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓடலாம் வண்டி ஓட்டலாம் வலிக்கும். மற்றபடி உங்களுக்கு இது இப்போ பார்க்கும்போது நார்மலாக இருக்கு. எக்ஸஸ் நான் சொல்லியிருக்கேன், சில இதெல்லாம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கேன், அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து நம்மகிட்ட ஒரு 3 செக்ஷன் வந்திருக்கீங்க. இந்த 3 செக்ஷனில் என்ன டிஃப்ரெண்ட் ஃபீல் பண்ணீங்க? ஆக்சுவலாக இன்னைக்கு நான் சும்மா இப்போ வந்து லேக் ஓப்பன் பண்ண முடியுதா இல்லை சொல்லிட்டு பார்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு பாயிண்ட் எனக்கு வந்து லேக் வந்து ஒரு ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சு வந்து கொஞ்சம் அதனால் லேக் ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணுது. பார்ப்போம், இன்னொரு 15 டேஸ் கழிச்சு நம்ம என்னன்னு சரிங்களா. மற்றபடி பர்ஃபெக்டாக இருக்கீங்க. புரிஞ்சுக்கலவா? பேக் சைடு பாடி வச்சுக்கேன்.
அந்த ஃப்ரெண்ட் திரும்ப அப்படிங்க. எப்படி வச்சுக்க? யாரை சார்? இப்படி வச்சுக்க. ஒரு செட் வச்சுக்க. மேலே தூக்கு. கீழே கொண்டு வாங்க. ஓகே, இப்போ நார்மலாக இருக்குது சரிங்களா? ரெண்டு வச்சுக்க. அந்த இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மற்றபடியெல்லாம் பக்கத்தான் இருக்குது. உடம்பு செடியாக வச்சுக்கோங்க. எப்படி வச்சுக்கோங்க.